கிளியராக தெரில. இதை கிளிக் பண்ணி தெரிஞ்சானு தெரில. சரி, ஓகே. நம்ம இந்த சிஎஸ் சீரிஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த கார்னர்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூலாம் அதுக்கு முன்னாடி எல்லா ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். இது 1 2 இந்த ஸ்க்ரூலாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுறது வந்து இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த 2 கார்னர் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ ஹார்ட் ட்ரைவ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஹார்ட் ட்ரைவ் வீக் ஆகிடுச்சு. இப்போ நியூ ஹார்ட் ட்ரைவ் சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஹார்ட் ட்ரைவ் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு கனெக்டர் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த 2 ஸ்க்ரூ தான் 2 ஸ்க்ரூ எடுத்தாலும் நம்ம ஹார்ட் ட்ரைவ் ஓப்பன் பண்ணுவோம். 1 ஹார்ட் ட்ரைவ் இப்போ நியூ ஹார்ட் ட்ரைவ் அப்டேட் பண்ண வேண்டியது. அது மட்டும் இருக்கிற நியூ ஹார்ட் ட்ரைவ் 1 சேம். இது சீக்ரெட். இந்த 1 ஹார்ட் ட்ரைவ் நம்ம எப்படி அப்டேட் பண்ணணும். ஆல்ரெடி இப்போ அந்த ஹார்ட் ட்ரைவில் இருக்க 2 கனெக்டர் மட்டும் எடுத்து அதில் ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணால் போதும். இந்த சைடு வந்து ஜஸ்ட்டு கனெக்டர் மட்டும்தான் இருக்குது. இந்த கனெக்டர் இருக்குது. இந்த கனெக்டரை வந்து நம்ம இந்த புது ஹார்ட் ட்ரைவில் கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ புது ஹார்ட் ட்ரைவில் நமக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இது செட் பண்ணி இல்லை நல்லா நோட்டீஸ் பண்ணுவேன்.
10 வருஷம் ஃபஸ்ட்டு இந்த 6 வந்து கேட்கும்போது அப்புறம் ஆஃபீஸ் நம்பர்லாம் ஒரு நம்பர் கொடுத்து ஒரு மெயில் வருது. ஒரு வாட்ஸ்அப் இருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணி யூடியூப் பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஈஸியாக மாறிடும் இந்த 6 அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், உடனே என் நம்பருக்கு கால் பண்ணோம். இந்த மாதிரி எக்ஸ்பைரி பண்ணணும், நான் டீட்டெயில்ஸ் மட்டும் ரெக்கார்ட் பண்ணணும். பாஸ் பண்ணு. ஓகே, ஜஸ்ட் கனெக்டில் மட்டும் கனெக்ட் பண்ணிக்கணும். ஜஸ்ட் ஸ்க்ரூ மட்டும் போட்டு லாக் பண்ணிட்டு ஹார்ட்வேர் அப்டேட் பண்ணி வச்சுருவாங்க. ஹார்ட்வேர் அப்டேட் பண்ணிடுச்சு. இதில் எஸ்எஸ்டி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அந்த எஸ்எஸ்டி வேணும், நம்ம இதில் அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை 250 பூட்டிங் ஸ்பீடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா எஸ்எஸ்டி 250 120 GB அந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்லாட் அப்டேட் பண்ணிக்கோன்னா பூட்டிங் ஸ்பீட் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஃபைனலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ எல்லாம் லாக் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு.